வணக்கம். இன்றைக்கி நம்ம ஓமவல்லி இலையில் எப்படி ரசம் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முதல்ல 1 கப் அளவுக்கு ஓமவல்லி இலையை நல்லா வாஷ் பண்ணி மண் இல்லாமல் சுத்தமாக எடுத்துக்கோங்க. அதை ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. இதில் புளி சேர்க்க போகிறது இல்லைங்கிறதால தக்காளி தான் புளிப்பு தரும். இப்போ 5-6 பல் சின்ன வெங்காயம், 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 1 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக வேணும்னா 1/2 பச்சை மிளகாய் சேர்த்தா போதும். 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு சேர்த்து இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை பிச்சு போட்டு இதை நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா இதை நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நீர்க்க இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நிறையவே தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். 4-5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சு இறக்கிட்டிங்கன்னா நமக்கு ரசம் ரெடி. இந்த ரசம் சளி, நெஞ்சு சளி, இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. பெரியவங்க சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். சாதத்தில் போட்டும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை சூப் மாதிரி அப்படியேவும் குடிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு இது வரைக்கும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லெட்ஸ் பி தேங்க்ஃபுல் ஃபார் வாட் வி ஹேவ். நன்றி.